வணக்கம். இன்றைக்கி வேது பிடிக்கிறதோட ப்ரொசீஜர் என்னன்றதை பார்க்கலாம். வேது பிடிச்சதுக்கப்புறம் என்ன கஷாயம் குடிக்கணும் அப்படின்றதையும் இதில் பார்க்கலாம். இப்போது வேது பிடிக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது 3 தான் முக்கியமாக தேவை. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வேப்பிலையாக எடுத்துக்கோங்க. அப்புறம் நொச்சி இலையில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நம்ம உடம்புல தேவையில்லாத கிருமிகள் அழிக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பார்த்திங்கன்னா நொச்சி இலை ஃப்ரெஷ்ஷாக கிராமத்து பக்கம்லாம் அதிகமாக கிடைக்கும். அது கிடைக்கும்போது நம்ம வாங்கிட்டு நிழலில் உலர்த்துனிங்கன்னா இந்த மாதிரி நல்லா காஞ்ச மாதிரி ஆகிடும். அதை ஒரு கவரில் போட்டு வச்சுக்கிட்டு நம்ம வேணுன்னும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இது வேது பிடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம சாம்பிராணி போடும்போது கூட இதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது செங்கல் எடுத்திருக்கேன். செங்கல் நம்ம தண்ணியை ரொம்ப சூடாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வேது பிடிக்கிற தண்ணியில் இதை போட்டிங்கன்னா தண்ணி ரொம்ப நேரம் நல்லா சூடாக இருக்கும். இப்போ இது 3 தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ வேது பிடிக்கிறதுக்கு எப்படி ரெடி பண்ணலாம் தண்ணின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமாக தண்ணி எடுக்கக்கூடாது, பாதி அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வரணும் தண்ணி. செங்கல் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியை சூடாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இது ஒரு கிருமி நாசினியாகவும் யூஸ் ஆகுது. நமக்கு மஞ்சளில் இருக்க எல்லா குணமுமே இந்த செங்கல்லையுமே இருக்குது. இப்போ இந்த தண்ணியில் இதை போட்டுடலாம். இது தண்ணி சூடாக இந்த கல்லும் நல்லா சூடாகும். அப்போ நம்ம வேது பிடிக்கும்போது நமக்கு அந்த தண்ணியோட சூடை அப்படியே வச்சுருக்கோம். இது இப்போ பாருங்கள் நல்லா கொதி வந்துடுச்சு. இதில் நான் வேப்பிலையை போட்டுடுறேன். வேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை இருந்தால் போதும். அடுத்தது நொச்சி இலையும் போட்டுடலாம். நொச்சி இலையும் வேப்பிலையும் நம்ம உடம்புல இருக்க கெட்டது எல்லாத்தையுமே ஆவியாக வெளியே எடுத்துகிட்டு வந்துடும். நமக்கு வேர்க்கிறதுக்கு மூலயமா அது வெளியில் வந்துடும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நம்ம மூடி வச்சிடலாம். தண்ணி நிறையா கொதிக்க நல்லா ஆவி அதிகமாக வரும். ஸோ நமக்கு வேது பிடிக்கும் போது நல்லா வேர்க்கும். இப்போ பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு வேது பிடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு தண்ணி. இது நல்லா ஒரு பெட்ஷீட்டில் நம்ம கவர் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருங்க. பண்ணிங்கன்னா நல்லா வேது பிடிக்கிறதுக்கு ஆவி நிறையா வரும். அப்போ நமக்கு நல்லா வேர்க்கும். வேர்த்த உடனே குளிக்கக்கூடாது, நல்லா காஞ்சிட்டு அப்புறம் தான் குளிக்கணும். வேர்வெல்லாம் அடங்கிட்டு அப்புறம்தான். இது நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத கெட்டதை எல்லாத்தையுமே வெளியே எடுத்துகிட்டு வந்துடும். நமக்கு சளி பிடிச்சிருந்தாலும் சரி, ஃபீவர் இருந்தாலும் அது எல்லாமே உடனே சரியாகிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேது பிடிக்கிறதுக்கு மண்பானை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த கல் செங்கல் போட வேணாம். நம்ம சில்வர் பாத்திரம் மாதிரி யூஸ் பண்ணும்போது செங்கல் போட்டால் நல்லா ஹீட் அப்படியே வச்சுருக்கோம் இது. இப்போ இது வேது பிடிக்கிறதுக்கான ப்ரொசீஜர். அடுத்தது வேது பிடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன கஷாயம் குடிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அந்த கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டந்திப்பிலி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு குச்சி மாதிரி இருக்கும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அடுத்தது லவங்கம் 2 எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ஏலக்காய் 1, அப்புறம் ஒரு 7-8 மிளகு, இது 4 எடுத்துக்கலாம். அது கூட சுக்குத்தூளும் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுக்கணும். சுக்குத்தூளை தவிர இந்த 4த்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சட்டி எடுத்துக்கோங்க. மண்பானை சட்டி இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் சில்வர் பாத்திரத்துலையும் செய்யலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப கருகக்கூடாது, லைட்டாக சூடு ஏறினா போதும். நம்ம இடிக்கிறதுக்கு தான் ஈஸியாக இருக்குன்றதுக்காக வறுக்கிறோம். நம்ம வேது பிடிச்சி முடிச்சிட்டு அப்புறம் இந்த கஷாயம் வச்சு குடித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. தலைவலி, ஜுரம், இருமல், சளி எதுவாக இருந்தாலுமே உடனே சரியாக போயிடும். இது உடம்பு வலியும் நல்லா சரி பண்ணும். இப்போ இதெல்லாம் இடிச்சிக்கலாம். இதே பாத்திரத்தில் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ தூரம் ஊற்றிக்கலாம். நான் இது ஒரு ஆளுக்காக செய்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு செஞ்சுருக்கேன். நீங்கள் அதிகமாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இது எல்லாம் பார்த்திங்கன்னா 200 ml தண்ணிக்காக எடுத்துருக்கிறது. இப்போ இதெல்லாம் இடிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா இடிச்சிக்கிட்டேன். இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியில் இது எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். வேது பிடிக்கிறதுக்கு கரெக்டான டைம் பார்த்திங்கன்னா காலையில் இல்லைனா ஈவினிங் டைமில் பிடிக்கலாம். மதியத்துலலாம் பிடிக்கக்கூடாது. இப்போ இது கூட கொஞ்சமாக சுக்குத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கணும். 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அது 1/2 டம்ளர் அளவுக்கு நல்லா சுண்டணும்.
இப்போ இது கூட நான் பனை வெல்லம் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைனா கருப்பட்டி அந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளை சர்க்கரை மட்டும் யூஸ் பண்ண வேணாம். இப்போ நல்லா இது கரைஞ்சிட்ட உடனே பாதி அளவுக்கு சுண்டிட்ட அப்புறம் நம்ம அதை ஆஃப் பண்ணிடலாம். வேது பிடிக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு உடம்பு நல்லா இல்லாத போது தான் செய்யணும்னு இல்லை, நமக்கு உடம்பு நல்லா இருக்கும்போதே மாதத்துக்கு ஒரு வாட்டி இது செய்யலாம். நமக்கு ரொம்ப நல்லது இது. இப்போ தண்ணி நல்லா 1/2 டம்ளர் அளவுக்கு சுண்டிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு ஆகும் இது செய்கிறதுக்கு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதுவே குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் இனிப்பு அதிகமாக கொடுக்கலாம். அதே போல் வேது பிடிக்கிற தண்ணியுமே குழந்தைங்களுக்கு செய்ய முடியாதுன்னா நீங்கள் அந்த மாதிரி தண்ணி ரெடி பண்ணிவிட்டு அதை வடிகட்டி அவங்களுக்கு குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கஷாயத்தை வடிகட்டியாச்சு. இது உடம்பு சரியில்லாத போது குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 வேளை குடிக்கலாம். அதே போல் வேது பிடிக்கிறது ஒரு நாளைக்கு 1 வாட்டி தான் செய்யணும். 3 நாள் இதை குடித்தோம்னாவே நமக்கு உடம்பு நல்லாவே சரியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.